2021 காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாங்குடி வெற்றி பெற்றிருக்கிறாரு. பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் ராஜா தோல்வி அடைந்திருக்கிறாரு. வாக்குப்பதிவில் விவரங்கள் என்று பார்த்தோம்னா காங்கிரஸ் 75,000 வாக்குகள், பாஜக 54,000 வாக்குகள், நாம் தமிழர் 23,000 வாக்குகள், அமமுக 44,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் 21,000 வாக்குகள் கூடுதலாக ஜெயிச்சிருப்போம்னு நினைச்சிருப்பாரு ராஜா. வாய்ப்பு இல்லாம போச்சு. 2024 மக்களவை தேர்தலில் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 76,000 வாக்குகள், அதிமுக 32,000 வாக்குகள், பாஜக 42,000 வாக்குகள், நாம் தமிழர் 28,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பாஜக தனித்து நின்ற வாக்குகளை இணைத்து பார்க்கிற போது 74,000 வாக்குகள் வருது. ஆனா இங்க மக்களவை தேர்தல் திமுக கூட்டணி 2,000 வாக்குகள் மட்டும்தான் கூடுதலாக இருக்கிறாங்க. அப்ப காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.